கஜா புயலால் அதிகம் சேதமான வேதாரண்யம் பகுதியில் நிவாரணப் பொருட்கள் கிடைக்காமல் தவித்து வரும் மக்கள் நிவாரணம் கேட்டு கொட்டும் மழையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது கண்ணீர் ஓலங்களுடன் அவர்கள் கொட்டிய வேதனைகளை தற்போது பார்க்கலாம். இதே ரோட்டுல 2 ஓட்டு உடைஞ்சு போய் 2 ஓட்டு விட்டுக்கு தெக்கலாம் நாங்க எல்லாம் குழியில கிடக்கிறோம். ரோட்டுல வந்து இருந்து கூப்பிட்டீங்கன்னா நாங்க வருவோங்க. ரோட்டுலயே தான் இருக்கிறோம். என் பேரு குப்பம்மா. எனக்கு இந்த புயலை அடிச்சதே தெரியாது. அப்பா அடுத்த ஒரு ஜனத்தை இன்னைக்குதான் வந்து பார்த்த ரோட்டுல அந்த மெட்ராஸ்ல இருந்து ஆளுக்கு ஒரு ரொட்டி நாங்க எல்லாம் வாங்கிட்டு எங்க அவரிகாட்டு பஞ்சாயத்துல இருந்து எங்களை கூப்பிட்டு வந்தாங்க. நாங்க வந்து உட்கார்ந்துருக்கிறோம். எங்களுக்கு எந்த விதமான வழியும் இல்லை. அதனாலதான் நாங்க வந்தோம். இல்லன்னா இவ்வளவு காலத்துல எல்லாம் நாங்க மறைக்கல. இதே மெட்ராஸ்ல எல்லாம் பால் இல்லைன்னு, கஞ்சி இல்லைன்னு, தண்ணி இல்லைன்னு, தண்ணியில மேந்தாலும் நாங்க இருக்கனால பார்த்தோம். நாங்க ஆத்திரப்பட்டோம், கண்ணால வடிச்சோம். அது அந்த மக்கள் பட்ட பாட்டை எங்களை யாருமே பார்க்கல. அந்த ஊர்ல எங்களை என்னன்னு கேட்கலையே. இந்த கள்ளிமாட்டு கிராமத்துக்கு வந்தா ஒரு கஞ்சா கொடுப்பாங்க. அது போல அந்தரமா கிடக்கு. துணியில இருந்த துணியோட இருக்கிறாங்களா நாங்க அந்தரமா நிக்கிறோமே. நாங்க எப்படி வாழ்றது? எங்க அவரிகாட்டு பஞ்சாயத்துல ஒரு மரக்கு அரிசி ஒரு 10-50 கிலோ அரிசி கொடுத்து 3 நாள் அது குண்டா இல்ல கஞ்சி காய்ச்சி கொடுத்தாங்க. குளத்துல போய் கிடக்கு. ஒரு செத்த இல்ல வச்சு எரிச்சு கொடுத்து நாங்க என்ன செய்ய முடியும்? கரண்ட் 5 மணிக்கெல்லாம் ஆஃப் பண்ணி விட்டாங்க. அது அந்த கரண்ட் ஆஃப் பண்ணிருந்தா எங்க உயிர் வாழ்ந்தது. ஓடி கரண்ட் செத்து வாழ்ந்திருக்கோம். நாங்க உயிர் நாங்க வந்து அப்படியெல்லாம் நாங்கள ஒருத்தரை பழி வாங்க மாட்டோம். மனிதாபட்டோம். நாங்களும் பிள்ளைகளை பெற்றாங்க தான், மக்களை பெற்றாங்க தான். ஓந்த ஐதாப்பெல்லாம் என்ன நினைக்கிறாங்க? நம்ம புள்ள பொறிச்ச காணுமேனு தான் நினைக்கும். என் புள்ள போயிருந்தா நான் நினைப்பேன். அதே போல கொஞ்சம் அப்பா இப்படியே கருத்துக்களை வச்சு ஒரே ஒரு சவுதால உயிர் வாழ்ந்திருக்கிறேன். என் புரிஞ்சாலும் நானும் முடியாத ஆளு. அவரு வயதான ஆளு. என் தம்பில்ல அவருக்கு என் தம்பில்லடி வயதான ஆளு. இதுலயே உட்கார வச்சு நடக்குது. ஐயா பயப்படாதீங்க, ஐயா பயப்படாதீங்க. ஒரு சவுதாள் இந்த மாதிரி சவுதாள் இந்த இருப்பாரு. இந்த மாதிரி மக்கள் செய்ய மாட்டாங்க. அத்தனை கட்டணம் கட்டுவாருங்க. அவர் எல்லாம் செய்வாருங்க. என்ன முடிவு சொல்றாரோ நாங்க கேட்டு நாங்க விட்டோம். நீங்க போக என்ன பெத்தப்பா இருங்க. ஏதோ ஒரு ஊர் கட்டிக்கிட்டு நீங்க போகலாம். எங்க பேரனோ தான் நீங்க எல்லாம் ஒரு ஆத்தா போகலாம். உங்களுக்கு எப்படி பதறி இருக்கும் நினைச்சு பாருங்க தம்பி. ஆனா நாங்க உயிரை வந்து காந்து பண்ணணும். மாட்டாட்டை எல்லாம் விட்டுட்டு